ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியன் ரயில்வே பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவில் ஒரு நாளைக்கு 1 கோடி மக்கள் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்போர்ட் தாங்க நம்ம இந்தியன் ரயில்வே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கடைசி பெட்டியில் ஒரு எக்ஸ் குறியீடு இருக்கிறத எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அந்த எக்ஸ் குறியீடு என்ன அர்த்தத்தை குறிக்குது அப்படின்னு நம்மில் பலருக்கு தெரியாது. அதை தாங்க நம்ம வீடியோவில் இன்றைக்கி சொல்ல போகிறோம். இந்த எக்ஸ் குறியீடானது வண்டி முதல் பெட்டியிலிருந்து கடைசி பெட்டி வரைக்கும் எல்லாம் சரியாக இணைக்கப்பட்டுள்ளது என்பதை குறிக்கிறதுக்காக மட்டும்தாங்க இந்த எக்ஸ் சிம்பிள் பயன்படுத்தப்படுகிறது. இது ஏன் மஞ்சள் கலரில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மஞ்சளுக்கு ஒளிரும் தன்மை அதிகம். லைட் வெளிச்சத்தில் இந்த மஞ்சள் கலர் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரியாக தெரியும் என்பதற்காக மட்டும்தாங்க இது மஞ்சள் கலரில் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பெட்டியில் ஒரு சின்னதாக ஒரு எல்வி போர்டு ஒன்று மாட்டியிருப்பாங்க. இந்த போர்டு என்ன அர்த்தத்தை குறிக்கிறது அப்படின்னா, லாஸ்ட் வெஹிக்கிள், கடைசி பெட்டி என்பதை தாங்க குறிக்கிறது. இந்த போர்டை யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பெட்டியில் ஒர்க் பண்ணுற கார்டு இருக்கார்ல, அவர் தாங்க இந்த பெட்டியில் இந்த போர்டை யூஸ் பண்ணுவார். அதோடு மட்டுமல்லாமல் பக்கத்திலே ஒரு ரெட் கலர் டைல் லேம்ப் இருக்கும். இந்த டைல் லேம்ப் என்ன அர்த்தத்தை குறிக்கிறது அப்படின்னா, டேஞ்சர் லேம்ப் தாங்க. அதாவது எல்லா வண்டியிலையும் இருக்கிறது போல் டேஞ்சராக மீன் பண்ணுறதுக்காக மட்டும்தாங்க இந்த ரெட் கலர் லேம்ப் யூஸ் பண்ணுறாங்க. இது போன்று மேலும் பல வீடியோக்களை நம்ம சேனலில் தொடர்ந்து காண ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.